இப்போ வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மூச்சு ரொம்ப விட முடியல அப்படிங்கிற டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 3 லவங்கம் இருக்குது, இங்கே பாருங்கள், கற்பூரம், இங்கே பாருங்கள், ஓமம், இவ்வளோத்தையும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா ஓமத்தை நல்லா ரப் பண்ணிக்கணும். ரப் பண்ணிட்டு அதில் போட்டுருங்க. அப்புறம் இந்த கற்பூரத்தை இங்கே பாருங்கள் இதில் போட்டுருங்க. 3 லவங்கம் இதில் போட்டு ஸ்லைட்டாக இடிச்சிக்கணும். ஸ்லைட்டாக இந்தாங்க. கொஞ்சம் இடிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், போதும் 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 இடிச்சுக்கிட்டு ஒரு துணியில் இந்த மாதிரி துணியில் போட்டு கட்டி ஸ்மெல் பண்ணிங்கன்னா இதில் இப்படியே நீங்கள் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்கப்பா. இது அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டு இது பண்ணி ஸ்மெல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இதில் அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. இது அப்படியே நீங்கள் ஸ்மெல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் எதுவுமே வராது. நல்லா மூச்சு விடலாம். அதனால இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்ததுனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படியே நல்லாவும் தூக்கம் வரும். இது ஸ்மெல் பண்ணிங்கனாவே தூக்கமும் வரும், மூச்சு விடுறதுக்கும் நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இது ட்ரை பண்ணுங்கள். சளி பிடிக்குது, மூச்சு விட முடியல, அந்த மாதிரி மழை காலத்துலேயும் சரி, இப்போ கொரோனா டைம்லேயும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கேட்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு க்யூர் ஆகிடும். பிடிச்சிருந்தா யாமினிஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், துணியிலையும் நான் நாட் போட்டிருக்கிறேன், இந்த இதுலேயும் நாட் போட்டிருக்கிறேன். நீங்கள் துணியில் கட்டி ஸ்மெல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மெல் வரும் ஜாஸ்தியாக. இந்த இது டிஷ்யூ பேப்பரோட இந்த துணியில் நல்லா வரும். அந்த மாதிரி துணியை நீங்கள் பார்த்து நாட் போட்டுட்டு நல்லா ஸ்மெல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்யூர் ஆகும்.